ப்ரோ சூப்பர் பைக் வாங்க போகிறீங்களே, ஆர்சியை சேல் பண்ண போகிறீங்களா? ப்ரோ ஆர்சியை சேல் பண்ணுற ஐடியாவில் இருந்தால் சொல்லுங்கள் ப்ரோ, நான் வாங்கிக்கிறேன். ப்ரோ ஆர்சியில் இதுக்கப்புறம் ரைடு போக மாட்டிங்களா? இதுமாரி கமெண்ட் தான் ரீசெண்ட் டேஸாக வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அண்ட் வீடியோட டைட்டில்லே வந்து பார்த்திங்கன்னா ஐ எம் கோயிங் டு செல் மை ஆர்சியா அப்படின்னு சொல்லிட்டு 2 கொஸ்டின் மார்க் போட்டிருப்பேன். விச் மீன்ஸ் ஆர்சியை நான் செல் பண்ண போகிறேனா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோட டைட்டில் அண்ட் வீடியோட கண்டென்ட் ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களோட கருத்தை நீங்கள் பதிவு பண்ணலாம். ஹே காய்ஸ், வெல்கம் பேக் டு ஸ்ரீனி வ்ளாக்ஸ். ஹோப்ஃபுல்லி வீட்டில் எல்லாம் சேஃபாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ இந்த கொரோனா நம்மளை விட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியும் நான் வந்து பார்த்திங்கன்னா கடவுளை வேண்டிகிட்டு இருக்கேன். ஏன்னா கொரோனா முடிஞ்சால் தான் நம்ம வந்து நிறைய ரைட்ஸ்லாம் பிளான் பண்ணி வச்சுருக்கோம், அதெல்லாம் பண்ணணும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நான் சூப்பர் பைக் டெலிவரியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருவிழா மாரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த கொரோனாலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை விட்டு போனால் தான் நம்ம வந்து ஒரு நார்மல் லைஃப் வந்து வர முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஸோ 1 lakh நம்ம ரீச் பண்ணதுக்கு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15,000 சப்ஸ்கிரைபர்ஸ் தான் தேவைப்படுறாங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சீக்கிரம் எஸ்வி ஃபேமிலிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சில்வர் ப்ளே பட்டன் வரணும். உங்கள் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அதை நான் அன்பாக்ஸ் பண்ணி காட்டணும். ஸோ நிறைய கனவுகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஸோ செக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. இன்ஸ்டாகிராமில் முந்தானத்து தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 20K ஃபாலோஸ் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் கிவ்அவேவே வந்து பார்த்திங்கன்னா நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஹெல்மெட் தான் வந்து கிவ்அவே பண்ண போகிறேன். ஸோ மேபி அடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கிவ்அவே இருக்க சான்ஸ் இருக்குது. ஸோ ஓகே, இன்றைக்கோட கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா பைக்கை வந்து நிறைய பேர் ஒரு தம்பியாக பார்ப்பாங்க, ஏன் ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டாக பார்ப்பாங்க, அதுக்கு மேலே போனால் லவ்வராக கூட பார்ப்பாங்க. பட் என்னோடய ஆர்சியை வந்து பார்த்திங்கன்னா நான் என்னோடய பையன் மாரி தான் பார்க்குறேன். உடனே வந்து பார்த்திங்கன்னா ப்ரோ யார் அம்மாலாம் கேட்கக்கூடாது, பையனா பையன், அவ்வளோதான். ஸோ என்னோடய ஃபஸ்ட் பைக் வந்து பார்த்திங்கன்னா ஆர்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினச்சிட்ருக்கீங்க. கிடையாது. என்னோடய ஃபஸ்ட்டு பைக் வந்து பார்த்திங்கன்னா அப்பாச்சி 180 ABS ஒயிட் கலர். அந்த ஒயிட் கலர் இருக்குது பார்த்திங்களா, ஒயிட்டு மேலே நான் பயங்கர கிரேஸு. ஸோ எந்த பொருள் நான் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் ஒயிட்டில் ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்ப்பேன். எங்கள் வீட்டு ஃபுல்லாக அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒயிட்லேயே பெயிண்ட் பண்ணியிருக்கேன். காலேஜ் ஃபஸ்ட் இயரில் வந்து பார்த்திங்கன்னா நான் அப்பாச்சி எடுத்தேன். ஒரு 1 year தான் வந்து பார்த்திங்கன்னா அப்பாச்சி நான் யூஸ் பண்ணேன். சில பல காரணத்தால் வந்து பார்த்திங்கன்னா அப்பாச்சி நான் சேல் பண்ண வேண்டியதாக போச்சு. அப்பாச்சியை சேல் பண்ணிட்டு R15 வெர்ஷன் 2 ஒயிட் வித் ரெட் கலர் எடிஷன் எடுத்தேன். ஸோ அதை எடுத்த அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் நான் நிறைய ரைட் பண்ணியிருக்கேன். என்னோடய ஆஃபீஸ் போஸ்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பைக் தான் நான் நிறைய யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பைக் அப்கிரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆர்சி நான் சூஸ் பண்ணேன். ஆர்சி சூஸ் பண்ணதுக்கு முன்னாடி நிறைய பைக்லாம் வந்து பார்த்திங்கன்னா போய் டெஸ்ட் ட்ரைவ்லாம் பண்ணேன். பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஆர்சியோட பொசிஷன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா எனக்கு ஸ்போர்ட்ஸ் பைக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொசிஷன் பிடிச்சதால வந்து பார்த்திங்கன்னா நான் ஆர்சி எடுத்துட்டேன். ஸோ ஆர்சி எடுத்தது அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா என் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய டேர்ன்னே சொல்லலாம். ஏன்னா நான் ஆர்சி எடுத்ததுக்கு அப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் சேனலே ஓப்பன் பண்ணேன். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அப்பாச்சியில் வந்து ரைட் பண்ணியிருக்கேன், R15 ரைட் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் ப்ரொஃபஷனல் ரைடே கிடையாது. ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்பாச்சி R15 நான் ஓட்ட சொல்ல எங்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஹெல்மெட்டு தான் இருக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பிராண்டட் ஹெல்மெட்லாம் இல்லை, ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா இந்த பைக் வாங்க சொல்ல தருவாங்க பார்த்திங்களா, அந்த ஹெல்மெட் தான். ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்மெட்டே இல்லாமல் கூட நான் ஓட்டியிருக்கேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மெச்சூர் ரைடே எனக்கு இல்லை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏஜ் அதுமாரி. உண்மையை சொல்லணும்னா அப்பாச்சி R15 வச்சுட்டு இருக்க சொல்லலாம். எனக்கு ரைடிங் கியர்ஸ்னாவே என்னன்னு தெரியாது, ஹெல்மெட்டு மட்டும்தான் தெரியும். க்ளவுஸ்லாம் பார்த்துருக்கேன் தவிர நான் அதை யூஸ் பண்ணது கிடையாது. ரைடிங் ஜாக்கெட்டை பார்த்துருக்கேன் தவிர யூஸ் பண்ணது கிடையாது. ஸோ அப்பாச்சி R15 வச்சுட்டு இருக்க சொல்ல நான் டீ குடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி போவேன். நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன் இந்த விஷயத்தை உங்ககிட்ட. அப்போலாம் ஜாலியாக இருக்கும். வண்டி எடுத்தோமா, கச்சிப் கட்டணுமா, வண்டி அப்படியே ரைட் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹெல்மெட் போடணும், நம்ம வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ சேஃப்டியாக ரைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவேர்னஸும் இல்லை. ஜாலியாக வந்து பார்த்திங்கன்னா ரைட் பண்ண வேண்டியது, டீ குடிக்கிறதுக்கு திருப்பதி போக வேண்டியது, புளியோதரை சாப்பிட்றதுக்கு காஞ்சிபுரம் போக வேண்டியது, அதுமாரிலாம் வந்து பார்த்திங்கன்னா போச்சு. பட் ஆனால் நான் ஆர்சி எடுத்ததுக்கு அப்புறமா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரைட் பண்ண சொல்ல ரொம்ப சேஃபாக ரைட் பண்ணணும். நம்ம ஒரு ரைடு போயிட்டு வரோன்னா வெறும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹெல்மெட் மட்டும் நம்மளை காப்பாற்றாது, நம்ம ரைடிங் கியர்ஸ் போடணும், நம்ம க்ளவுஸ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெச்சூர்டு ரைடிங்கே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஆர்சி எடுத்ததுக்கு அப்புறமா தான் வந்துச்சு. அதுக்கு நான் ஆர்சி எடுத்ததுக்கு அப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா நான் ரைடிங் கியர்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பிராண்டடான ஹெல்மெட் வாங்கினேன். அதேமாதிரி பிராண்டடான ஜாக்கெட்டு, பிராண்டடான க்ளவுஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஆர்சி எடுத்ததுக்கு அப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா வாங்கினேன். ஸோ ஆர்சியில் நான் போன ஃபஸ்ட்டு லாங் ரைடே வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி தான் போனேன், டீ குடிக்கிறதுக்கு தான் போனேன். ஸோ ஆர்சி எடுத்துகிட்டு ஒரு 4-5 ரைடு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா வித்தவுட் ரைடிங் ஆக்சரிஸோடு தான் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம மெச்சூர்டாக பண்ணணும், யூடியூப்பில் வீடியோஸ் போட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளை வந்து பார்த்திங்கன்னா 4 பேர் பின்தொடர்றாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்காட்டாக இருக்கணும். ஸோ நம்ம எந்த அளவுக்கு சேஃப்டியாக போயிட்டு வரோமோ நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களும் சேஃப்டியாக போயிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா நான் ரைடிங் கேஸ்லாம் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட் ஆயிடுச்சு. இப்போ நான் ஆர்சி எடுக்கிறேன்னா ரைடிங் கேஸ் நம்ம எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. அந்த ரைடிங் கேஸ்லாம் போட்டால் தான் வந்து பார்த்திங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்குது. அந்தளவுக்கு என் மைண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ ஆர்சி எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய ரைட்ஸ்லாம் பண்ணியிருக்கேன். உங்களுக்கே தெரியும். ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம சுற்றியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேரளா சுற்றியாச்சு, அதுக்கப்புறம் கர்நாடகா சுற்றியாச்சு.
ஏன் நம்ம கேடிகே ரைடே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த கேடிகே ரைடு கம்ப்ளீட் பண்ணவொன்னே தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆர்சி மேலே வந்து ஒரு அலாதி விதமான பிரியன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் ஆச்சு. ஏன்னா கேடிகே ரைடு வந்து என் வாழ்நாளில் நான் மறக்கவே மாட்டேன். இந்த கேடிகே ரைடு நான் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா சோலோவாக தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு ஸோ எல்லாம் பிளானும் பண்ணியாச்சு. பண்ணிட்டு நான் ரைடை ஸ்டார்ட் பண்ணுறேன். இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி போயிட்டு மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா ரைடு ஸ்டார்ட் பண்ண வேண்டியது. ஸோ எங்கள் வீட்டில் வந்து வண்டி கீழே இறக்கிட்டு எங்கள் அப்பா அம்மாங்களை சொல்லிவிட்டு நான் கிளம்ப சொல்ல வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ ஸ்டார்ட் பண்ணிட்டு நான் ஆர்சி கிட்ட சொல்கிறேன், இந்த பாடுறா நீயும் நானும் மட்டும் தான் சொல்லுவோம் போகிறோம், உனக்கு நீ தோணை எனக்கு நான் தோணை, தயவு செஞ்சு ரிவெஞ்ச் வாங்குற ஐடியாவில் இருந்துன்னா எங்கேயும் தயவு செஞ்சு தள்ளி விட்டுறாத, ஓகேவா, பேச்சாகவே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட சொல்லிட்டேன். எங்கேயும் தள்ளி விடாத, என்னை எப்படி கூட்டிகிட்டு போறியோ அதேமாதிரி பத்திரமா கூட்டிகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சொன்ன வாக்க பையன் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றினா. ஜம்மு டு காஷ்மீர் இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர எக்ஸ்ட்ரீம் ஆஃப் ரோடிங் ரோடு. அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஒரு 250 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 10 மணி நேரம் ஓட்ட வேண்டியதாக இருக்கும். அந்த அளவுக்கு ரோடு வந்து பயங்கர ஆஃப் ரோடிங்கில் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ் ஆகுனா ஒரு 1000 அடி பள்ளத்தில் விழுந்துட்டு இருப்பீங்க. நீங்கள் அப்படியே ரோடு எட்ஜில் தான் போவீங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொடக்டர் அதில் எதுவுமே இருக்காது, ஓகேங்களா. ரோடு எட்ஜில் போயிட்டுருப்போம். அந்த இடத்துல வண்டி கொண்டியும் லைட்டாக பிரேக் அடிக்க சொல்ல மிஸ் ஆச்சு. நீங்கள் 1000 அடி பள்ளத்தில் கீழே போய் வீழுவீங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா க்ளீனாக தெரியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்தமாரி எக்ஸ்ட்ரீம் லெவல் ரோட்லலாம் ஓட்டினேன். பட் இருந்தாலும் ஆர்சி வந்து எந்த பிரச்சனையும் தராமல் சேஃபாக கொண்டு போயிட்டு சேஃபாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் எடுத்துன்னு வந்து விட்டுட்டான். நடுவில் கொஞ்சோண்டு மட்டும் பிரச்சனை தந்தான் அந்த மும்பை கிட்டே நம்மக்கிட்ட ரன்னிங் கால் போயிட்டு. மிச்சபடி என்னை எந்த இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்கிட் பண்ணுறதோ லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா வண்டி வந்து வாகுலாகி கீழே தள்ளி விட்றதோ எந்த இஷ்யூவும் இல்லை. ஸ்டெடியாக போய் பையன் ஸ்டெடியாக வந்தான். ஸோ அந்த ரைடு முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வந்து எனக்கு அவன் மேலே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரீம் லெவல் லவ் க்ரியேட் ஆச்சு. டேய் சொன்ன வாக்கை காப்பாற்றிட்டே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அவனை நான் வந்து பையனாகவே ஏற்றுக்கினேன். ஏன்னா அந்த அப்பா பையன் ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப். யாராலுமே வந்து பார்த்திங்கன்னா பிரிக்க முடியாது. இப்போ அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி ரிலேஷன்ஷிப்லாம் நீங்கள் எடுத்தால் கூட ஒரு கட்டத்து மேலே ஒரு சில மனக்கசப்புகளால் வந்து பார்த்திங்கன்னா பிரேக் ஆக சான்ஸ் இருக்குது. பட் ஆனால் அப்பா பையன் ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே அல்டிமேட்டான ரிலேஷன்ஷிப். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து என்னோடய ஆர்சியை நான் பையனாக பார்க்குறேன். ஸோ இதிலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், நான் வந்து பார்த்திங்கன்னா ஆர்சியை சேல் பண்ண மாட்டேன். நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் என் கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஆர்சி இருப்பான். ஸோ ஆர்சி நாட் ஃபார் சேல். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அதை நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். அண்ட் சூப்பர் பைக் எடுக்கிறீங்களே ப்ரோ, ஆர்சியை வந்து பார்த்திங்கன்னா ஓரம் கட்டிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக கிடையாது. ஸோ நான் சூப்பர் பைக் எடுத்தாலும் சூப்பர் பைக்கில் ஒரு ரைடு போவேன். அண்டு நம்ம ஆர்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரைடு போவேன். ஸோ என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடந்து வந்த பாதையும் ப்ளஸ் நம்ம பழசையும் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்கும் மறக்கக்கூடாது. என்றைக்கு நம்ம அந்த விஷயத்தெல்லாம் மறக்கிறோமோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அழிவு பாதையை வந்து பார்த்திங்கன்னா தொடங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ என்னோடய ஆர்சி எப்போவுமே என் கூட இருக்கும். அண்ட் என்னோடய சூப்பர் பைக்கும் எப்போவுமே என் கூட இருக்கும். ரெண்டுலையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரைட் போவேன். அண்ட் ஆர்சி நாட் ஃபார் சேல். உயிரென்று உன்னை நானே ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். உயிரென்றால் என்றோ ஒரு நாள் பிரிவாயே. ஒரு போதும் உன்னை நானும் விடமாட்டேன். தோத்து போக ஜெயிப்போமே நாம இந்த புவி மேலே. சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசிடா.